அக்கா உங்க பேரு? என் பேர் சுகன்யானு. சந்திரா. நீங்க தெரிய மாட்டீங்க அப்புறம். லட்சுமி. இப்போ என்ன அப்படின்னா நான் கொஸ்டின் கேட்பேன், அதுக்கு ஆப்போசிட்டா பதில் சொல்லணும். ஓகேவா? அப்ப நான் உன்னை கேட்கறேன். எங்க இருந்து வரீங்க? நாங்க வரவே இல்லை, இங்கே தான் இருக்கோம் எப்பொழுது. உங்க பேரு? பேரே வைக்கலையா? சரி இவங்க பேர் என்னங்கா? எனக்கு கேமரா பார்த்தோன்னே பக்கத்துல வந்து நிக்குது. இப்போ நீங்க என்னென்னலாம் பர்ச்சேஸ் பண்ண வந்தீங்க? சுத்தி பார்க்கலாம் வந்தோம். சுத்தி பார்க்க வந்தீங்க? என்னென்னலாம் சுத்தி பார்க்க? ட்ரெஸ் பார்த்தோம், தோடு பார்த்தோம், செயின் வாங்கிட்டோம். நீங்க அவுட் பாத்தீங்களா? ஆமா. இப்போ நீங்க அவுட். என்ன சுத்தி பார்க்க வந்தீங்களான்னு கேட்டா எல்லாத்தையும் பார்த்து சொல்லிட்டீங்க. இப்போ நீங்க எங்க இருந்து வரீங்க? எப்படி இருக்கீங்க? அப்படியே பக்கத்துல இருக்கீங்க. எப்படி வந்துருங்க? ஏன்னா ஃப்ரேம் விட்டு வெளியே போயிருங்க. நான் நல்லா பண்றனோ இல்லையோ, ஆனா நீ நல்லா பண்ற. ஓகே, நீங்க படிக்கிறீங்களா? நீங்க என்ன பண்றீங்க? சார், நான் ஒரு பெரிய கார்ப்பரேட் கம்பெனில பப்ளிக் ரிலேஷன் டிபார்ட்மெண்ட்ல ஒர்க் பண்றேன் சார். எந்த காலேஜ் படிக்கிறீங்க? உங்களுக்கு எந்த கலர் பிடிக்கும்? உங்களை யார் பிடிக்கும்? நாங்க இப்ப ட்ரெஸ் வாங்க வந்திருக்கோம். சரி, இப்போ நீங்க எங்க இருந்து வரீங்க? இங்கே தான் இருக்கோம். இங்கே தான் இருக்கீங்களா? காலைல என்ன சாப்பிட்டீங்க? தூங்கி எழுந்திரிச்சிட்டோம். தூங்கி எழுந்திரிச்சிங்களா? எத்தனை மணிக்கு எழுந்திரிச்சு? இப்போதான் போய் சாப்பிடணும். இனிமேல் தான் போய் சாப்பிடுமா? என்ன சாப்பாடு? இதோ அந்த கடைக்கு போகலான்னு நினைக்கிறேன். என்ன கடைக்கா? போலாமா? கடைக்கு போலாமா? அவுட்டு. நான் சொல்லலை, அவங்க தான் உங்களை அவுட் பண்ணாங்க. இப்போ உங்களை என்ன கேட்குறது எனக்கு யோசனையாக இருக்கு. விளங்கும்டா. கேட்கவே வேணாம். அக்கா அக்கா கண்டிப்பாக கேட்பேன், வாங்க. சரி, உங்களுக்கு பிடிச்ச டிஷ்னா என்ன சொல்லுங்க? நாங்கள் ஊட்டிக்கு போகிறது ஊட்டிக்கு போவோம். இல்லை மூணாறு. ஏடா குடும்பமாவே பேசுறேன். சரி, மூணாறில் என்னென்னலாம் பார்த்துருக்கீங்க? இந்த பைக் வாங்கலாம்னு நினைக்கிறேன். பைக் நல்லா இருக்காக்கா? இந்த சட்டை நான் தான் சிரிச்சேன். நீங்கள் எந்த ஸ்கூல் படிக்கிறீங்க? நான் ட்ரெஸ் பார்க்க வந்தேன். ட்ரெஸ் பார்க்க வந்தீங்களா? என்ன ட்ரெஸ்ஸஸ்லாம் பார்த்தீங்க? எனக்கு விஜய் பிடிக்கும். விஜய் பிடிக்குமா? எதனால விஜய் பிடிக்கும்? நான் இப்போ சாப்பிட போகிறேன். சாப்பிட போகிறீங்களா? என்ன சாப்பாடுலாம் உங்களுக்கு பிடிக்கும்? எனக்கு ரெட் கலர் பிடிக்கும். ரெட் கலரா? எனக்கு எல்லோ கலர் பிடிக்கும். சரி, ஓகே. ரொம்ப ரெட்டில் பிடிச்ச என்னென்ன ட்ரெஸ்லாம் வச்சுருக்கீங்க? எனக்கு பிரியாணி பிடிக்கும். பிரியாணி பிடிக்குமா? சிக்கன் பிரியாணியா மட்டன் பிரியாணி? காக்கா பிரியாணி. எனக்கு ரோஸ் பிடிக்கும். ரோஸ் பிடிக்குமா? ரெட் ரோஸா வயலட் ரோஸா ஒத்த ரோஸா? அப்படியா? இப்போ பாருங்க, சொல்லுங்க. நான் சக்கிமங்கலம் வந்து வர்றேன். அவங்களும் வின் பண்ணிட்டு தான் அறிவிச்சிருவோம். ஸோ சூப்பர். சாப்பாடு சாப்பிடணும், வயிறு பசிக்குது. அக்கா என்ன சாப்பாடு? டேய் என்னது? இந்த கடைக்கு வேலைக்கு போகலாமா? அக்கா என்ன சேர்த்து? இந்த குல்லா போட்டுக்குவோம். அக்கா குல்லா போட்டால் உண்மையில நல்லா இருக்கும். அக்கா சிரிக்கிறீங்க, அழகா இருக்கு. நீ உண்மையிலே அழகு தானே? வெங்கடாச்சலம் சூப்பர். அக்கா வாங்கக்கா. கறி குழம்புல எலும்பு. உன் கதையே வேணா, கிளம்பு. சூப்பரா பண்ணீங்க, ரொம்ப தேங்க்ஸ். நல்லா என்ஜாய் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணு. ரெண்டு தடவை போட்டு விடுங்க. பண்ணிக்கிட்டே இருங்க, சும்மா பார்த்துட்டு போகாதீங்க, எல்லாம் லைக் பண்ணுங்க. இவ்வளவு நாளா எங்கடா இருந்தீங்க? இப்போ அம்மா ஏன்னா இவங்க தான் சொல்லி கொடுத்துட்டே இருந்தாங்க. அதை இப்படி விட முடியாது. எல்லாம் இது கம்மியார் முன்னாடி வாங்க. நீங்க எங்க இருந்து வரீங்க? நான் வண்டியில இருந்து வரேன். எப்படி? அவுட்டு பார்த்தீங்களா? அவுட்டு. ஓகே, உங்களோட ஃபேவரட் பிளேஸ்னா என்ன சொல்லுவீங்க? எனக்கு எதுவுமே பிடிக்காது. ஆரம்பிக்கும் போது நல்லா போய்கிட்டு இருக்கு, முடியும் போது ரொம்ப கவலைப்படுத்திடுறாங்களே. எதுவுமே பிடிக்காது உங்களை? அதாவது வாய்க்கு வந்தபடி எல்லாம் பேசப்படாது. நீங்க எங்க இருந்து வரீங்க? உங்க அம்மாவை பிடிக்கும்ல? என்ன சாப்பிட்டீங்க? உங்க அப்பாவை பிடிக்கும்ல? எனக்கு ட்ரெஸ். உங்க ஃப்ரெண்டை பிடிக்கும்ல? இது சௌரமா பிடிக்குமா? நான் சௌராஷ்டிரா கேர்ள்ஸ் ஸ்கூல்ல படிக்கிறேன். ரொம்ப சந்தோஷம். அப்படியா? எந்த ஸ்டாண்டர்ட் படிக்கிறீங்க இல்ல? எந்த ஸ்டாண்டர்ட் படிக்கிறீங்க சொல்லுங்க. உங்களுக்கு என்ன கலர் சுடிதார் பிடிக்கும்? எனக்கு சைக்கிள் ஓட்ட பிடிக்கும். சைக்கிள் ஓட்ட பிடிக்குமா? 3 படத்துல அவங்க பேர் என்ன ஹீரோயின்? எனக்கு ஸ்கூட்டி ஓட்டணும்னு ஆசை. பிங்க் கலர் ஸ்கூட்டி தானே? சொல்லுங்க. ஓகே, இவங்களும் வின் பண்ணதா அறிவிச்சிருவோம். ஸோ மொத்தமாக எல்லாருமே வின் பண்ணிட்டாங்க. இதில் என்ன கிஃப்ட்? கிரிக்கெட்ல மாட்டி பட்டியாரோட ஒரே மன தைரியத்தை பாராட்டி அவரை தெம்பூட்டும் விதத்துல நம்ம கம்பெனி தரக்கூடிய ஒரு அதிசய பொருள். வாழ்த்துக்கள் தான். ஸோ ஆனால் எல்லாத்துக்குமே சொல்லி கொடுத்த ஒரு ஆள் வந்து தோத்துட்டாங்க. டேக் பண்ணி சேனலை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. டேக் பண்ணு சேனலை லைக் பண்ணு, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கண்டிப்பாக நீங்களாம் சென்டம் அடிப்பீங்க. எப்படி தெரியுமா? சொல்லி கொடுத்து எவ்வளோ பர்ஃபெக்டாக சொல்கிறீங்கல்ல.